பர்த்டே முதல் அனைத்து கொண்டாட்டங்களையும் கேக் வெட்டி செலிப்ரேட் செய்யும் கலாச்சாரத்திற்குள் சென்றிருக்கும் நமக்கு அதற்கு பின்னால் இருக்கும் விளைவுகள் தெரியுமா? அதிகமான அளவு கேக்கை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அதில் உள்ள கார்போஹைட்ரேட் உடல் பருமனை ஏற்படுத்தும். சுவைக்காக சேர்க்கப்படும் சர்க்கரை கேக்கில் அதிகமாக இருப்பதால் அவை ரத்தத்தில் சேரும் போது எளிதில் சர்க்கரை நோய் வர செய்கிறது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் கேக்கில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை அளவு கிருமிகளை எதிர்த்து போராடும். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அளித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்துகிறது என்றும் 100 கிராம் கேக் சாப்பிட்டால் 5 மணி நேரம் இரத்த வெள்ளை அணுக்களின் திறன் குறைந்திருப்பதாக அமெரிக்க ஆய்வு நிறுவனம் ஒன்று கண்டறிந்துள்ளது. ஏற்கனவே குறிப்பிடுவது போல சமீபத்திய நாட்களில் சுவைகளை தாண்டி கண்களையும் கவரும் அதிக வண்ணமயமான கேக்குகள் தான் அதிக அளவில் தயாரிக்கப்படுகிறது. இதில் சேர்க்கப்படும் நிறமூட்டிகள் செரிமான தொந்தரவு மற்றும் உடல் சோர்வை ஏற்படுத்துகின்றது. முறையான மருத்துவர் ஆலோசனைக்கு யாழ் சித்தா கிளினிக், திருப்பூர்.